இந்த சூம் மீட்டு வழியாக கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளே, என் ஆண்டவராகிய தேவன் நம்மளையும் இந்த உலகத்திலே கனத்துக்குரிய பாத்திரமா இருக்க வேண்டும் என்று தேவனாகிய கர்த்தர் விரும்புகிறார். இந்த உலகத்திலே தேவனை ஆராதிக்கிற கூட்டம் அநேகமாய் இருக்கிறது. கர்த்தருக்கு ஊழியம் செய்கிற கூட்டம் அநேகமாய் இருக்கிறது. ஆனாலும் பாருங்க, எல்லாரும் ஆண்டவரை ஆராதிக்கலாம், எல்லாரும் கர்த்தருக்கு ஊழியம் செய்யலாம், எல்லாரும் கர்த்தருக்கு எதையாவது செய்து கொள்ளலாம். ஆனால் அவை சோதரை இவைகளிலே ஆண்டவராகிய தேவன் அவை கனத்துக்குரிய பாத்திரமாய் இருப்பதை தேவனாகிய கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இன்றைக்கும் இந்த சூம் மீட்டிலே கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரை பார்த்து தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் கனத்துக்குரிய பாத்திரமாய் இருக்க வேண்டும் என்று தேவனாய் கர்த்தர் விரும்புகிறார். வேதத்தில் சொல்லப்பட்ட பிரகாரம் அவை சோத்திரம் கனத்துக்குரிய பாத்திரம், கனவீனத்துக்குள்ள பாத்திரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவ கனவீனத்துக்குள்ள பாத்திரம் அவன் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கும்போது அது கனவீனப்படுத்த பாத்திரமாய் காணப்படுகிறது. கனத்துக்குரிய பாத்திரம் அவன் எந்த இடத்துல இருக்க வேண்டுமோ அந்த இடத்துல இருக்கும்போது அது மனுஷருக்கு உபயோகமாய் காணப்படுகிறது, குடும்பத்திற்கு உபயோகமாய் காணப்படுகிறது, தேசத்துக்கு உபயோகமாய் காணப்படுகிறது, சபைக்கு உபயோகமாய் காணப்படுகிறது என்று அவை சோத்திரம் நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு ரட்சிக்கப்பட்டு பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்று ஞானஸ்நானம் எடுத்து கர்த்தரை ஆவியோடு உண்மையோடு ஆராதிக்கிற தெய்வ பிள்ளைகளே, நீங்களும் நானும் அவை சோத்திரம் தேவனாகிய கர்த்தர் நம்மளை தெரிந்து கொண்டால் கர்த்தர் ரட்சித்து அபிஷேகத்தால் இன்றைக்கு கர்த்தரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் தேவனாய் கர்த்தர் நம்மளை உருவாக்கினது கனத்துக்குரிய ஒரு பாத்திரமாகத்தான் தேவன் நம்மளை உருவாக்கி வைத்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கு கனவீனப்படுத்துகிற பாத்திரமாய் நாம் காணப்படுகிறோமா, கனத்துக்குரிய பாத்திரமாய் காணப்படுகிறோமா என்பது இந்த நாளில் சிந்திக்க வேண்டும் என்று பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார். நீங்கள் வேதத்திலே வாசிக்கிற போது அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த நிருபத்தை எழுதும் போது அப்படி தன்னுடைய வாழ்க்கையின் பின்னணியத்தை நாம் பார்க்கிற போது பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் அதனுடைய 6வது வசனத்தை நீங்கள் திருப்பி வாசிக்கிற போது அவை சோதரம் அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட மனுஷனாய் இருந்தார் என்பதை குறித்து பரிசுத்த வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவை பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் அதனுடைய வசனத்தை நாம் திருப்பி வாசிக்கிற போது அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், பக்தி வைராக்கியத்தின்படி சபையை துன்புறுத்தினவன், நியாய பிரமாணத்துக்குரிய நீதியின்படி குற்றம் சாட்டப்படாதவன் என்று அவர் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, 2 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் அதனுடைய 9வது வசனத்தை நீங்கள் வாசிக்கிற போது அப்போஸ்தலனாகிய பவுல் அவை தன்னுடைய வாழ்க்கையில சொல்லுகிறார். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் அதனுடைய 9வது வசனத்தை நாம் வாசிக்கிற போது அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற அனுபவத்தை குறித்து அவர் தெளிவாக சொல்லுகிறார். நான் அப்போஸ்தலர் எல்லாரிலும் சிறியவனாய் இருக்கிறேன், தேவனுடைய சபையை துன்புறுத்தினவன் தானே, நான் அப்போஸ்தலனாகிய பேர் வருவதற்கு பாத்திரன் அல்ல என்று அவர் சொல்லுகிறார். பாருங்க, வேதத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் அவன் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 8ஆம் அதிகாரம் அதனுடைய 3வது வசனத்தை வாசிக்கிற போது அங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற அனுபவத்தை குறித்து அவர் வெளிப்படுத்தும் போது எப்படி வெளிப்படுத்துகிறார் என்றால், வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. நீங்கள் வாசிக்கிற போது அவர் சொல்லுகிறார், சவுல் வீடுகள் தோறும் நுழைந்து புருஷரையும் ஸ்திரீகளையும் இழுத்து கொண்டு போய் காவலில் போடுவித்து சபையை பாழாக்கி கொண்டிருந்தான் என்று பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. பிரியமான தேவ ஜனமே, அப்போஸ்தலனாகிய பவுல் அவனுடைய சரித்திரத்தை வாசிக்கிற போது தேவனை ஆராதிக்கிற தெய்வ பிள்ளைகளுக்கு விரோதமாய் அவன் சோதரன் செயல்படுகிறவனாய் காணப்பட்டான். அவனோ அவன் சோதரம் கனவீனப்படுத்தப்படுகிற தேசத்தின் ஜனங்களால், ஊழியர்களால், கர்த்தரை ஆராதிக்கிற தெய்வ ஜனத்தால் அவன் பட்டணங்களிலே, கிராமங்களிலே, தேசத்திலே கர்த்தருக்கு ஊழியம் செய்கிற பரிசுத்தவான்கள் முன்னிலையிலே, பார்வையிலே அவை கனவீனப்படுத்தப்படுகிற ஒரு பாத்திரவனாய் இருந்தான் என்று பரிசுத்த வேதத்திலே தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் கனவீனப்படுத்தப்படுகிற பாத்திரமாய் அவன் இருக்கிறான் என்று சொல்வதற்கு காரணம் என்ன? அவரே தன்னுடைய வாழ்க்கையின் அனுபவத்தை குறித்து சொல்லுகிறான். நான் வீடுகள் தோறும் நுழைந்து புருஷரை ஸ்திரீகளை இழுத்து கொண்டு போய் காவலில் போடுவித்து சபையை பாழாக்கி கொண்டிருந்தான். தேவனுக்கு விரோதமாய் செயல்பட்டு கொண்டிருந்த மனுஷன், சபைக்கு விரோதமாய் செயல்பட்டு கொண்டிருந்த மனுஷன், கர்த்தரை ஆராதிக்கிற ஜனத்துக்கு விரோதமாய், ஊழியர்களுக்கு விரோதமாய், தேவனுக்கு விரோதமாய் அவன் செயல்பட்டு கொண்டிருந்தான். அவனை பார்க்கிற போது இவன் கனவீனப்படுத்தப்படுகிற பாத்திரமாய் இருக்கிறதை தேசத்தின் ஜனங்கள் கண்டார்கள், விசுவாசிகள் கண்டார்கள், ஊழியர்கள் கண்டார்கள், அவன் தேவனாகிய கர்த்தரும் கண்டார். ஆனால் ஆமே சோதரன், அதே அப்போஸ்தலனாகிய பவுல்
தமஸ்கு வழியாக நடந்து போய் கொண்டிருக்கும் போது தேவனாகிய கர்த்தர் அவனை சந்திக்கிறவராய் இருக்கிறார். அவை ஸ்தோத்திரம். இப்ப ஆண்டவராகிய தேவன் அவரை சந்தித்த பிறகு பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, அவை அப்போஸ்தலர் நடபடிகள் 9ஆம் அதிகாரம் அதனுடைய 15ஆம் வசனத்தை வாசிக்கிற போது அவன் இங்க வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கத்தக்கதாக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருக்கிறான் என்று பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளே, பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, இந்த உலகத்திலே ஒரு மனுஷன் கனவீனப்படுத்தப்படுகிற பாத்திரமா இருக்கிற மனுஷனை சோத்திர பரிசுத்த வேதம் சொல்லுகிறது அல்லவோ, ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்து கொண்டால், வாழ்க்கையில கனவீனப்படுத்தப்படுகிற சுபாவங்களை விட்டுவிட்டு, அவை குறை சொல்லுகிறத சுபாவங்களை விட்டுவிட்டு, மற்றவர்களை குற்றப்படுத்துகிற காரியங்களை விட்டுவிட்டு, மனிதர்களை பார்க்காதபடி, உலகத்தை பார்க்காதபடி, தன்னை ஆண்டவராகிய தேவன் எந்த நோக்கத்திலிருந்து உலகத்தில் உருவாக்கினாரோ, எதற்காக கர்த்தர் தெரிந்து கொண்டாரோ, சோதரம் அந்த தேவ சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு இவைகளை விட்டு சோதரம் ஒருவன் தன்னை சுத்திகரித்துக் கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரிக்கு ஆயத்தமாக்கப்பட்டதுமான கணத்துக்குரிய பாத்திரமா இருப்பான் என்று பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. அப்போஸ்தலனாகிய பவுலை தேவனாகிய சவுலாய் இருந்த அவன் சவுலை தேவன் சந்தித்த போது கர்த்தர் அவனை பவுலாக மாற்றினான். அவன் சொல்லுகிறார், நான் சபையை துன்புறுத்தினவன், ஊழியர்களை துன்புறுத்தினவன், விசுவாசிகளை துன்புறுத்தினவன். அவர் சொல்லுகிறார், நான் கனவீனப்படுத்தப்படுகிற மனுஷனாய் வாழ்ந்து கொண்டிருந்தேன், எல்லாராலையும் நான் கனவீனப்படுத்தப்படுகிற ஒரு பாத்திரமாய் வாழ்ந்து கொண்டிருந்தேன். தேவனாகிய கர்த்தர் அவனை சந்தித்த போது, பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்ட போது, அவன் ஞானஸ்நானம் எடுத்த போது, என் தேவனாகிய கர்த்தர் அவனை பார்த்து சொல்லுகிறார், அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கத்தக்கதாக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாய் இருக்கிறான் என்று பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. இப்பொழுது புறஜாதிகள் நடுவிலே கனப்படுத்துகிற ஒரு பாத்திரமாய், ராஜாக்கள் நடுவிலே கனப்படுத்துகிற பாத்திரமாய், இஸ்ரவேல் புத்திரருக்கும் கனத்துக்குரிய பாத்திரமாக, தேசத்தின் ஜனங்களுக்கு சோதர கனத்துக்குரிய ஒரு பாத்திரமாக காணப்பட்டான் என்று பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் ஒரு மனுஷனை ஆண்டவராகிய தேவன் சோதர கனப்படுத்துகிற பாத்திரமாய் மாற வேண்டும் என்றால், தேவனாகிய கர்த்தர் கனத்துக்குரிய பாத்திரமாய் உபயோகப்படுத்த வேண்டும் என்றால், தேவனாகிய கர்த்தர் கனத்துக்குரிய பாத்திரமாய் தேவன் நம்மளை பயன்படுத்த வேண்டும் என்றால், பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்துக் கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரிக்கு ஆயத்தமாக்கப்பட்ட கனத்துக்குரிய பாத்திரமாய் இருப்பான். அல்லேலூயா. கர்த்தரை ஆராதிக்கிற தெய்வ பிள்ளைகளே, இந்த ஆண்டவர் சமூகத்தில் ஆவிக்குரிய ஜீவிதத்திலே சோதனை வாழ்ந்து கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளே, ஏதோ நாம் ஆண்டவர் சமூகத்தில் ஆராதிக்கிறோம், பாடல் பாடுகிறோம், சபைக்கு கடந்து வருகிறோம், சோதரம் ஒவ்வொரு வாரம் அப்படியே கடந்து போகிறது. சோதரம் பிரசங்கத்தை கேட்கிறோம், எல்லாவற்றையும் நாம் செய்கிறது நல்லதுதான், ரட்சிக்கப்பட்ட நல்லது, பரிசுத்தான அபிஷேகத்தை பெற்றது நல்லது, ஞானஸ்நானம் எடுப்பது நல்லது, கர்த்தரை ஆராதிப்பது நல்லது. சோதரம் இவை எல்லாம் ஒரு பக்கம் நல்லதாக இருந்தாலும் தேசத்திலே வாழுகிற போது சோதரம் கனப்படுத்துகிற பாத்திரமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ, பட்டணங்களில் கிராமங்களில் சபைகளிலே கனப்படுத்துகிற பாத்திரமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ, இல்லை என்றால் கனவீனப்படுத்துகிற பாத்திரமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ, நம்முடைய வீட்டிலே புறம்பாக்கப்பட்டு புறம்பாக்கப்படுகிற சோதரம் சில இடங்கள் உண்டு. கனவீனப்படுத்துகிற பாத்திரத்தை சோதரம் ஒதுக்கி வைக்கிற சூழ்நிலைமை நம்முடைய வாழ்க்கையில உண்டு, நம்முடைய வீடுகளிலே உண்டு. சோதரம் கனப்படுத்தக்கூடிய பாத்திரம் சோதரம் நம்மை அது எடுத்து உபயோகப்படுத்துகிறதா நாம் காணப்படுகிறோம். இன்றைக்கும் ஆண்டவர் சமூகத்திலே இன்றைக்கு கனவீனப்படுத்துகிற சோத்திரம் விசுவாசிகளாய் இருக்கிறோமோ, கனவீனப்படுத்தப்படுகிற பாத்திரமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ, எஜமானுக்கு உபயோகம் இல்லாத ஒரு பாத்திரமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ, பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, உப்பு நல்லதுதான், உப்பு சாரமற்று போனால் எதினாலே சாரம் உண்டாக்குவீர்கள், நீங்கள் உங்களுக்குள்ளே உப்புடையவர்களாய் இருங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார். தேவனாகிய கர்த்தர் நம்மளை கனத்துக்குரிய பாத்திரமாகத்தான் கர்த்தர் உருவாக்கி வைத்திருக்கிறார். கர்த்தர் நம்மளை ஜனங்களுக்கு சுவை கொடுக்கிறவர்களாய் கர்த்தர் நம்மளை மாற்றி வைத்திருக்கிறார்.
அநேக ஜனங்களுக்கு கர்த்தர் நம்மளை கொண்டு ஆசீர்வாதம் நம் வாழ்க்கை மூலமாக ஜனங்களுக்கு விடுதலை வெளிப்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கை மூலமாக ஜனங்களின் சமாதானம் வெளிப்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையின் மூலமாக மற்றவர்களுக்கு சந்தோஷம் வெளிப்பட வேண்டும். நாம் ஒரு வீட்டில போய் கால் வைத்தால் அந்த குடும்பத்திற்கு சமாதானம் உண்டாக வேண்டும், அந்த குடும்பத்திற்கு விடுதலை உண்டாக வேண்டும். நாம் போய் 2 வார்த்தை பேசுகிற போது அந்த குடும்பத்துக்கு சமாதானம் உண்டாக வேண்டும், அந்த குடும்பத்துக்கு விடுதலை உண்டாக வேண்டும். காரணம் என்ன? கர்த்தர் நம்மளை கனத்துக்குரிய பாத்திரமாய் கர்த்தர் வைத்திருக்கிறார். காரணம் என்ன? கர்த்தர் நம்மளை உப்புடையவர்களை கர்த்தர் மாற்றி வைத்திருக்கிறார். அதுதான் ஆண்டவராய் இயேசு சொன்னார், உப்பு நல்லதுதான், ஆமென் ஸ்தோத்திரம், ரட்சிக்கப்பட்டது நல்லது, பரிசுத்தாய் பெற்றது நல்லது. ஆனால் ஆமென் ஆண்டவர் சொல்ல, உப்புல சாரமற்று போனால் நீங்கள் அதுக்கு எதனாலே சாரம் உண்டாக்குவீர்கள்? நீங்கள் உங்களுக்குள்ளே உப்புடையவர்களாய் இருங்கள் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் சுவை கொடுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும், விடுதலை அளிக்கிறவர்களாய் விடுதலை கொடுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நன்மையை நம்ம மூலமாக ஜனங்களுக்கு நன்மை உண்டாயிருக்க வேண்டும், ஜனங்களுக்கு நம் மூலமாக விடுதலை வெளிப்பட வேண்டும். ஏன்? கர்த்தர் நம்மளை கனத்துக்குரிய பாத்திரமாய் கர்த்தர் நம்மளை வைத்திருக்கிறார். பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, ஆமென். பாருங்க, ஒரு மனுஷன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரிக்கிற போது, ஆமென், ஒரு மனுஷன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரிக்கிற போது பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, அவன் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திரமா இருக்கிறான். இந்த வார்த்தை கேட்டுக் கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு உங்களை என்னையும் ஆண்டவர் கனத்துக்குரிய பாத்திரமாய் கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். தேவ எஜமான், அவன் எஜமானுக்கு உபயோகம் உள்ள ஒரு பாத்திரமாய் மாற்றுவதற்கு தேவனாய் கர்த்தர் விரும்புகிறார். இந்த சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில ஒருவேளை நீங்கள் அநேகரால் கனவீனப்படுத்தப்படுகிற பாத்திரமாய் இருந்து கொண்டிருக்கிறீர்களோ, உபயோகம் இல்லாத பாத்திரமாய் இருந்து கொண்டிருக்கிறீர்களோ, ஒருவேளை நீங்க நினைக்கலாம், நான் ஏன் இந்த உலகத்தில் நான் பிறந்தேன், நான் பிறவாமல் இருந்தால் நலமா இருந்திருக்குமே, என்னுடைய வாழ்க்கை நான் என் மூலமாக யாருக்குமே நன்மை இல்லையே, என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லையே என்று சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் அழுகையோடு புலம்பலோடு கண்ணீரோடு வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ? தாவீதை தன்னுடைய வாழ்க்கையின் பிறப்பை குறித்து அவர் சொல்லுகிறார், நான் ஒளிப்பிடத்திலே நான் உருவாக்கப்பட்டேன், விசித்திர வினோதமாய் உருவாக்கப்பட்டேன் என்று அவர் சொல்லுகிறார். தேவனாகிய கர்த்தர் அவரை உருவாக்குகிற விதத்தை குறித்து சொல்லுகிற போது, நான் விசித்திர வினோதமாய் உருவாக்கப்பட்டேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் நம்மளை விசித்திர வினோதமாய் கர்த்தர் நம்மளை உருவாக்கி வைத்திருக்கிறார். ஆமேஸ்வர் ஆனபடினாலே தேவனாய் கர்த்தர் நம்மளை இந்த உலகத்திலே உருவாக்குறதுக்கு ஒரு நோக்கம் உண்டு, தெரிந்து கொண்டதுக்கு ஒரு நோக்கம் உண்டு, நீங்களால் கர்த்தரை ஆராதிப்பதற்கு ஒரு நோக்கம் உண்டு. இந்த ஆமேஸ்வர கால வேளையிலே இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகள் வாழ்க்கையிலும் பரிசுத்த ஆவியானவர் தெளிவா பேசிக் கொண்டிருக்கிறார். சோத்திரம், நான் ஏன் பிறந்தேன், என்னை கொண்டு உலகத்தில் ஒன்று செய்ய முடியவில்லையே, நான் பிறவாமல் இருந்த நலமா இருந்திருக்குமே என்று சொல்லி வேதனையோடு சோத்திரம் எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டு, மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டு, தள்ளப்பட்டு, ஒதுக்கப்பட்டு, சமுதாயத்தால் ஒதுக்கப்பட்டு, குடும்பத்தாரால் ஒதுக்கப்பட்டு, சோத்திரம் இன்று இது காணப்படுகிற தெய்வ பிள்ளைகளை உங்களை பார்த்து பரிசுத்த ஆவியானவர் பேசிக் கொண்டிருக்கிறார். வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. மார்க்குல சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 46ஆம் வசனத்திலே பரிசுத்த வேதம் சொல்லுகிறது பாருங்க. சோத்திரம், தேவனாய் கர்த்தர் எரிகோ விட்டு பிரவேசித்து கடந்து செல்லுகிற போது பரதிமே குருடன் என்ன செய்கிறான்? ஆண்டவரை பார்த்து கூப்பிடுகிறான். பரிசுத்த வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, இயேசுவனுடைய சீசர்களும் எரிகோ விட்டு புறப்படுகிற போது வெளியேறிய ஒரு மனுஷன் பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தான் என்று பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. ரோட்டு ஓரத்தில் ஒரு மனுஷன் இருக்கிறான், புறக்கணிக்கப்பட்ட இடத்திலே, ஒதுக்கப்பட்ட இடத்திலே, எல்லாராலும் சமுதாயத்தால் புறக்கணிக்கப்பட்டு தள்ளப்பட்ட இடத்திலே, பெற்றோர்களால் கைவிடப்பட்டு, உலகத்தால் கைவிடப்பட்டு, தன்னுடைய வாழ்க்கையிலே ஸ்தோத்திரம் சமாதானமற்று சந்தோஷத்தை இழந்து வேதனையோடு தன்னுடைய வாழ்க்கையை கழித்து கொண்டு ரோட்டு ஓரத்தில் உட்கார்ந்து பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிற ஒரு மனுஷன் தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும் என்று சத்தமிட்டு கூப்பிடுகிறான். அதை கூப்பிட்ட போது அங்க இருக்கிற அநேகர் அவனை அதட்டினார்கள், பேசாதிருக்கும்படி
அதட்டினார்கள் என்று பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. அவன் என்ன செய்கிறான்? ஆமை சோதரன் ஆண்டவரை கூப்பிட ஆரம்பித்த போது அவனை வாழ்க்கையில சோதனை கடந்து வருகிறது, நெருக்கம் கடந்து வருகிறது, பிரச்சனை கடந்து வருகிறது. ஆனாலும் ஆமை சோதரை இவை எல்லாம் அவன் பார்க்காதபடி, அவை அநேகர் அதட்டினாலும் இவைகள் எல்லாம் பார்க்காதபடி மறுபடி கூப்பிட ஆரம்பிக்கிறான். அவை தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும் என்று சத்தம் என்று கூப்பிட ஆரம்பிக்கிறான். பரிசுத்த வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. அதாவது ஆண்டவராகிய தேவன் படைத்த படைப்புகளிலே சூரியனை சந்திரனை கர்த்தர் விசேஷமாய் கர்த்தர் படைத்தார். பாருங்க, பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, யோசுவா சூரியனை சந்திரனை பார்த்து பேசுகிற போது அது நடு வானிலை தரித்து நின்றது என்று, வானத்திலே அப்படி நின்றது என்று பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. சூரியனின் சந்திரனையே படைத்த அவன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எரிகோ விட்டு புறப்படுகிற போது எல்லாரால் புறக்கணிக்கப்பட்டு தள்ளப்பட்டு ஒதுக்கப்பட்ட ஆமை சோதரை கனவீரத்துக்குரிய பாத்திரமாய் ஆமை சோதரை காணப்படுகிற, பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிற அந்த குருடன் தாவீதின் குமாரனை எனக்கு இறங்கும் என்று சொன்ன போது பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, இயேசு நின்றார் என்று பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. ஆமை சோதனை ஒதுக்கப்பட்ட சூழ்நிலையிலும் புறக்கணிக்கப்பட்ட சூழ்நிலையிலும் வாழ்க்கையிலே என் வாழ்க்கை இதோடு முடிந்தது, இனி எனக்கு வாழ்க்கை இல்லை என்று அவன் ஒருவேளை நினைத்திருக்கலாம். ஆனால் அவனை உருவாக்குற ஒரு தெய்வம் ஆமை சோதனை அவனை மறந்து போகவில்லை. தேவன் அவனை கைவிடவில்லை, தேவன் அவனை புறக்கணிக்கவில்லை, தேவன் அவனை தள்ளிவிடவில்லை. ஆனாலும் என்னுடைய வாழ்க்கையிலே நன்மை செய்ய யாரும் இல்லையே, உதவி செய்ய யாரும் இல்லையே, ஆமை சோதரம் நான் கனவீனப்படுத்துகிற பாத்திரமா இருக்கிறேன் என்று சொல்லி ரோட்டு ஓரத்தில் உட்கார்ந்து பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தானே, அந்த மனுஷனுடைய சத்தத்தை கேட்டு இயேசு நின்று ஆமை அந்த ஜனக்கூட்டத்தின் நடுவில் திரும்பி பார்த்து இயேசு சொல்லுகிறார், அவனை என்னிடத்தில் அழைத்து கொண்டு வாருங்கள் என்று. அவன் யாரெல்லாம் அவனை பேசாதிருக்கும்படி அதட்டினார்களோ அந்த ஜனத்தின் நடுவிலே இயேசு அந்த மகனை பார்த்து கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய்? அல்லேலூயா. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளே, என்னை ஒருவேளை நான் கனவீனப்படுத்துகிற என் குடும்பத்தில், என்னுடைய சமுதாயத்தில், பட்சமாக பல சூழ்நிலைகளிலே நான் கனவீனப்படுத்தப்படுகிற பாத்திரமாய் இருக்கிறேன் என்ற ஆண்டவர் சமூகத்திலே நான் யாருக்கும் ஆமை என்னை கொண்டு பிரயோஜனம் இல்லை என்று சொல்லி வேதனையோடு கலந்து கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளை கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார். கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். உங்களையும் தேவனாகிய கர்த்தர் கனத்துக்குரிய பாத்திரமாய் கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். அந்த ஜனக்கூட்டத்தில் யாரு பேசாதீர்களோ, அவனுக்கு விரோதமாய் யார் எழுப்பினார்களோ அவர்கள் நடுவிலே இயேசு யாரை பார்த்து கேட்கல, சீசர்களை பார்த்து கேட்கல, அதட்டையங்களை பார்த்து கேட்கல, இந்த மனுஷனை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறார். இன்றைக்கு இந்த Zoom மீட்டிங் வழியாக பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார். கண்ணீரோடு, புலம்பலோடு, வேதனையோடு என் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் இல்லையே என்று சொல்லிக் கொள்ளுகிற உங்களை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறார். அவன் வாழ்க்கையில் இருந்த தேவைகளை சொன்னான். ஆண்டவரே, நான் பார்வை அடைய வேண்டும். அவர் சொல்லுகிறார், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. உடனே அவன் பார்வை அடைந்தான். கர்த்தரை ஆராதிக்கிற தெய்வ பிள்ளைகளை, தேவனாகிய கர்த்தர் நம்மளை கனத்துக்குரிய பாத்திரமா இந்த உலகத்தை வைத்திருக்கிறார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு தெய்வ பிள்ளைகளை, ஆமை ஸ்தோத்திரம், கனவீனப்படுத்தப்படுகிற பாத்திரமாய் ஆமை ஸ்தோத்திரம் சிலது காணப்படுகிறது. கனவீனப்படுத்த பாத்திரமாய் காணப்படுகிறது. கனவீனப்படுத்துகிற பாத்திரம் ஆமை ஸ்தோத்திரம் கனத்துக்குரிய இடத்திலே, கனவீனப்படுத்தப்படுகிற இடத்துல இருக்கும். கனத்துக்குரிய பாத்திரம் ஆமை கனத்துக்குரிய இடத்துல இருக்கும். ஆனால் அந்த பாத்திரத்தை தேவனாகிய கர்த்தர் எடுத்து பயன்படுத்த விரும்புகிறார். ஆண்டவர் பவுலை பார்த்து சொன்னார், நான் தெரிந்து கொண்ட பாத்திரம் நீ, புறஜாதிகளுக்கு மாத்திரமல்ல, ராஜாக்களுக்கு மாத்திரமல்ல, தேசத்திற்கு நான் தெரிந்து கொண்ட பாத்திரம் என்று சொல்லி அப்போஸ்தலன் பவுலை தேவன் பயன்படுத்தினார். தேவன் கிராமங்களில் பயன்படுத்தினார், பட்டணங்களில் பயன்படுத்தினார், தேசத்துல பயன்படுத்தினார். சொல்லுகிறார்கள், உலகத்தை கலக்கிற இங்கே வந்துவிட்டார் என்று சொன்னார்கள். தேவனாகிய கர்த்தர் அப்போஸ்தலன் பவுலை கனவீனமான இருந்த பாத்திரத்தை கனத்துக்குரிய பாத்திரமாய் கர்த்தர் மாற்றினார். காரணம் என்னவென்றால், அவன் இவைகளை தன் வாழ்க்கையில பழைய காரியங்களை இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்து கொண்ட போது அவன் எஜமானுக்கு உபயோகமான பாத்திரம் மாத்திரமல்ல, ஆமே தேசத்தில ஜனங்களுக்கும் பிரஜாதிகளுக்கும் அநேகருக்கும் ராஜாக்களுக்கும் கனத்துக்குரிய பாத்திரமாய் தேவனாய் கர்த்தர் அவனை ஆசீர்வாதத்தை பயன்படுத்தினது போல இன்றைக்கு உங்களை என்னையும் தேவனாய் கர்த்தர் பயன்படுத்த ஆண்டவர் விருப்பமாய் இருக்கிறார். தேவனாய் கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Thank you, Lord. Hallelujah. Hallelujah.
தேங்க்யூ ஜீசஸ். அருமையான நல்ல ஒரு ஆலோசனையை ஆண்டவர் நமக்கு இந்த காலை நேரத்தில் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆமென். கனத்திற்குரிய பாத்திரமாக தேவன் மாற்றுகிறபடியினால், கனத்திற்குரிய பாத்திரமாக தேவன் ஆமென் நம்மை மாற்றுகிறார். ஹல்லேலூயா. கனவீனமான பாத்திரமாக நாம் இருக்கிறோமே, ஆனால் ஹல்லேலூயா கனத்துக்குரிய பாத்திரமாக தேவன் இந்த நாட்களில் நம்மை மாற்றப் போகிறார். ஹல்லேலூயா. தேங்க்யூ ஜீசஸ் லார்ட். ஹல்லேலூயா. ஒரு முறை இஸ்ரவேல் ஜனங்கள் ஆமென் கனவீனத்துக்குரிய பாத்திரமாக இருந்தார்கள். ஆமென். ஸ்தோத்திரம். நமக்கு நன்கு தெரியும். ஆமென். யாத்ராகமம் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 31வது வசனத்தை வாசிக்கும் போது நாம் அங்கே பார்க்கிறோம், 430 வருஷம் 430 வருடங்கள் எகிப்திலே பார்வோனுடைய அடிமைத்தனத்திலே இருக்கும் போது இஸ்ரவேல் ஜனங்களும் கனவீனத்துக்குரிய பாத்திரமாயிருந்தார்கள். ஆமென். ஸ்தோத்திரம். பார்வோன் அவர்களை ஒடுக்கி கொண்டிருந்தான். பார்வோனுடைய சேனை அவர்களை ஒடுக்கி கொண்டிருந்தது. நாளுக்கு நாள் மனமடிவாகி கொண்டிருந்தார்கள். ஆமென். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம். ஆண்டவர் ஆமென் மோசே என்கிற ஆரோன் என்கிற தேவ மனிதர்களை கர்த்தர் வனாந்தரத்திலே அதற்காக தெரிந்து கொண்டார். வேதம் இவண்ணமாக சொல்கிறது, 4ஆம் அதிகாரம் 31வது வசனம், யாத்ராகமம். ஆமென். ஜனங்கள் விசுவாசித்தார்கள், கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை சந்தித்தார் என்றும் அவர்கள் படும் உபத்திரவங்களை கண்ணோக்கி பார்த்தார் என்றும் அவர்கள் கேட்டபோது, யார் கேட்டபோது? இஸ்ரவேல் ஜனங்கள் கேட்டபோது தலை குனிந்து தொழுது கொண்டார்கள். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ ஜனமே, அவர்கள் விசுவாசித்தார்கள். கனவீனத்திற்குரிய பாத்திரமாய் இருந்த இஸ்ரவேல் ஜனங்கள் ஆமென். ஸ்தோத்திரம். எங்களுடைய ஜெபத்தை கேட்பதற்கு யாரும் இல்லையே, எங்களுடைய கூக்குரல் கேட்பதற்கு யாரும் இல்லையே என்று கேட்டுக்கொண்டிருந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய ஆமென் வேதனையை அறிந்து, அவர்களுடைய பாரத்தை அறிந்து, அவருடைய நஷ்டங்களை அறிந்து, அவருடைய கஷ்டங்களை அறிந்து ஆண்டவர் மோசேயை அனுப்புகிறார். ஆமென். ஸ்தோத்திரம். அவர் மோசேயை அனுப்புகிறார். தேவ சமூகத்தினுடைய இடைவிடுதல் இல்லாதிருந்த ஒரு காலகட்டம். எப்படியாவது ஒரு வார்த்தை எனக்கு கிடைக்குமா, அந்த வார்த்தையிலே நான் திருப்தி ஆவேனே என்று சொல்லி வேதனையோடு அழுது புலம்பி கர்த்தருடைய பாதபீடத்திலே அமர்ந்திருந்த ஒரு காலகட்டம். தேவனுடைய சத்தம் இல்லை, தேவனுடைய வார்த்தை இல்லை. ஆமென். ஒடுக்கப்படுகிற ஒரு காலம், வேதனை அனுபவிக்கிற ஒரு நேரம். தேவனுடைய சத்தம் இப்பொழுது கேட்கப்படவில்லை. ஆமென். ஸ்தோத்திரம். ஆனால் ஆமென் ஒரு நாள் மோசே ஆரோனும் ஆமென் பார்வோனுடைய அரண்மனைக்கு வருகிறார்கள். அங்கே அவர்கள் வந்து இஸ்ரவேல் ஜனங்களிடத்தில் சொல்லுகிறாங்க. ஆமென். சொன்ன உடனே அவர்கள் விசுவாசித்தார்கள். அற்புதம் நடக்கல, விடுதலை நடக்கல. இப்பொழுதும் பார்வோனுடைய கட்டிலே இருக்கிறார்கள், ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அற்புதம் நடக்கல. ஆனால் அவர்கள் கர்த்தரை விசுவாசித்தார்கள். ஜனங்கள் கர்த்தரை விசுவாசித்தபடியினால் ஆமென். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஜனங்கள் விசுவாசித்தார்கள். அற்புதத்தை காணல, அடையாளத்தை காணல. ஆனால் ஜனங்கள் கர்த்தரை விசுவாசித்தார்கள். ஆண்டவருடைய திட்டம் நம்முடைய வாழ்க்கையில என்ன? நாம் முயற்சி பண்ணி எடுக்கிறது ஆண்டவருடைய திட்டமா? நாமவே முயற்சி பண்ணுவது தேவனுடைய திட்டமா? இல்லை. தேவன் நம்மேல் ஆமென் நம்முடைய ஜெபத்தை கேட்டு, நம்முடைய ஆராதனையை விருப்பப்பட்டு, நம்முடைய கூக்குரலை கேட்டு, நாம் ஜெபிக்கிற ஜெபத்தை கேட்டு, ஆமென் ஸ்தோத்திரம், நாம் ஆண்டவரோடு சொல்லுகிற விண்ணப்பத்தை கேட்டு அவர் ஒரு திட்டத்தை நம்மேல் வைத்திருக்கிறார். அந்த திட்டத்தை, ஆண்டவர் நம்மேல் வைத்த திட்டத்தை, ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில வைத்திருந்த திட்டத்தை
அவர்கள் காணல. ஆனால் ஜனங்கள் விசுவாசித்தார்கள். இந்த காலை நேரத்தில் என்ன கேட்கிற தேவனுடைய பிள்ளையே, எவ்வளவோ முயற்சிகளை நாம் பண்ணுகிறோம். எவ்வளவோ முயற்சிகளை we are trying to முயற்சிகளை பண்ணுகிறோம். ஆனால் தேவன் நம்மேல் வைத்திருக்கிற திட்டம் வேறு. அல்லேலூயா. பார்வோனுடைய கட்டளை தான் இருக்கிறாங்க, பார்வோனுடைய அரண்மனைக்குள்ளதான் இருக்கிறாங்க. ஆனா விடுவிக்கப்படல, விடுதலை உண்டாகல. ஜெபித்து பார்க்கிறாங்க, ஏன் ஆண்டவரே இவ்வளவு பிரயாசம், ஏன் ஆண்டவரே இவ்வளவு பாடுபடணுமான, புலம்புறாங்க, அழுகிறாங்க. ஆனால் வேதம் சொல்லுகிறது, மோசே ஆரோனும் இந்த வார்த்தையை சொன்ன உடனே அவர் நம்மை வனாந்தரத்திலே கொண்டு போவார். அவருடைய பிள்ளைகளாக நாம் மாறுவோம். அவர் நம்முடைய கண்ணீரை துடைப்பார், அவன் நம்முடைய வேதனையை துடைப்பார், அவனுடைய கஷ்டத்தை துடைப்பார் என்கிற வார்த்தையை கேட்ட உடனே இஸ்ரவேல் ஜனங்கள் அதை விசுவாசித்தார்கள். என்னை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவன் தூரத்துக்கும் சமீபத்துக்கும் தேவனாக இருக்கிறார். இந்த வார்த்தையை காணொளி மூலமாக, இந்த வார்த்தையை இந்த ஷோம் புரோகிராம் மூலமாக நீங்கள் கண்டு கொண்டிருக்கும் போது ஒன்றே சொல்லுகிறேன், ஆண்டவருடைய வார்த்தை உனக்கு வெளிப்படும் போது அப்படியே நீ விசுவாசிப்பாயே. ஆனால் ஆமென், ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. வனாந்தரத்தில் கர்த்தர் செய்ய போகிற காரியத்தை நீ விசுவாசிப்பாயானால் இன்றைக்கு கர்த்தர் உன்னுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். தேவன் ஒரு காரியத்தை செய்கிறாரே ஆனால், ஆமென், தேவன் ஒரு காரியத்தை செய்ய போகிற வார்த்தை நமக்கு கொடுக்கிறாரே ஆனால் அந்த காரியத்தை நீங்கள் விசுவாசியுங்கள், அந்த காரியத்தில் நீங்கள் பலப்படுங்கள். நிச்சயமாக கர்த்தர் அந்த வார்த்தையை நிறைவேற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற தேவ பிள்ளையே, இந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசியுங்கள். அவர் ஒரு காரியத்தை செய்ய போகிறாரே ஆனால் வார்த்தையை அனுப்பி அவர் உங்களுடைய வாழ்க்கையில் அந்த காரியத்தை செய்து முடிப்பார். நீங்கள் கனத்திற்குரிய பாத்திரமாய் மாறுவீர்கள். ஹல்லேலூயா. இந்த காலை நேரத்தில் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள், விசுவாசிக்கிற தேவ பிள்ளைகளுக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். பரலோகத்தின் தேவன் உங்களை சந்திக்கிறார் என்றும், உங்கள் கஷ்டங்களை அவர் அறிந்திருக்கிறார் என்றும் சத்தத்தை கேட்ட உடனே, தேவதாசர்களை கொண்ட சத்தத்தை பேசின உடனே அவங்களுக்குள்ள விசுவாசத்தை பெருக பண்ணினார். விசுவாசம் பெருக ஆரம்பித்தது. தேவன் உங்களை சந்திக்க போகிறார். தேவன் உன் குடும்பத்தோடு இடைபட போகிறார். தேவன் உன் சபையோடு இடைபட போகிறார். தேவன் உன் குடும்பத்தோடு இடைபட போகிறார். அவர் சந்திக்கிற காலம் இது. அநேக குடும்பங்களை கர்த்தர் சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அநேக தனிப்பட்ட ஆட்களை கர்த்தர் சந்தித்துக் கொண்டிருக்கிறார். உன்னுடைய பிள்ளைகளை கர்த்தர் சந்திக்கிறார். உன்னுடைய தலைமுறையை கர்த்தர் சந்திக்கிறார். ஆமென். சந்திக்கிறார் என்று கேள்விப்பட்ட உடனே, அவர் எங்கள் கஷ்டங்களை மாற்றுவார் என்று கேள்விப்பட்ட உடனே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருவேளை உன் குடும்பத்துக்குள்ள நீ மாத்திரம் சந்திக்கப்பட்டிருக்கலாம். ஒருவேளை இந்த ராஜ்யத்தில் இருக்கிற நீ மாத்திரம் சந்திக்கப்பட்டிருக்கலாம். ஹல்லேலூயா. வேலை செய்கிற இடத்துல நீ மாத்திரம் சந்திக்கப்பட்டிருக்கலாம். உன் குடும்பத்துக்குள்ளே நீ மாத்திரம் சந்திக்கப்பட்டிருக்கலாம். கர்த்தர் இந்த ஆமென் காலை நேரத்தில் உங்களை பார்த்து சொல்லுகிறார், ஆண்டவர் உங்களை சந்திக்கும் போது ஆமென் ஸ்தோத்திரம் வனாந்தரத்திலே கொண்டு வந்து உங்களை அவர் சந்திக்கிறார். ஹல்லேலூயா. ஆமென். வனாந்தரத்துக்கு வெளியே ஆண்டவர்
நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிற வேதனையிலிருந்து எப்படி நீ வெளியே வர வேண்டும் என்று சொல்லி, ஆமென், நீ பாரப்படும் போது, நீ கஷ்டப்படும் போது, நீ வேதனை அனுபவிக்கும் போது, ஆண்டவர் வெளியில மோசையோடு ஆரோனோடும் கர்த்தர் இடைபடுகிறார். எங்கே? வனாந்தரத்திலே ஆடு மேய்க்கிறவர்களை கொண்டு. ஒருவேளை நாம் இங்கே சொல்லலாம், ஆமே ஸ்தோத்திரம், என்னுடைய வேதனை அறிவார் யாரும் இல்லையே, என்னுடைய கஷ்டம் அறிவார் யாரும் இல்லையே, என்னுடைய தரித்திரமும் வேதனையும் கண்ணீரும் அறிவார், ஆமென், யாரும் இல்லையே என்று சொல்லி, ஆமென், நீங்கள் வேதனைப்படலாம். கர்த்தர் இந்த காலை நேரத்தில் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன் குடும்பத்தை ஆண்டவர் சந்தித்துக் கொண்டிருக்கிறார். உன்னுடைய வேதனை அவர் சந்தித்துக் கொண்டிருக்கிறார். ஆமென், வேதனை அவர் அறிந்திருக்கிறார். நீ படுகிற கஷ்டத்தை அவர் அறிந்திருக்கிறார். ஆமென். யாரையாகிலும் கொண்டு அவரோடு இடைபடுவார். வார்த்தையை அனுப்பி அவர் இடைபடுவார். ஹல்லேலூயா. கடந்த காலகட்டங்களிலே தேவ சமூகத்திலே அழுதும் புலம்பியும், வருடங்களாக மாதங்களாக கர்த்தருடைய சமூகத்திலே அழுது புலம்பி, நான் ஒரு கனவீனப்பட்ட ஒரு மனிதனை போல வாழ்கிறேனே, என்னுடைய வார்த்தைக்கு ஒரு கனம் இல்லை, என்னுடைய வார்த்தையில் ஒரு அழகில்லை என்று சொல்லி நீ வேதனைப்படுகிறாய். ஆனால் கர்த்தர் இந்த காலை நேரத்தில் உங்களை பார்த்து சொல்லுகிறார், கனவீனமாய் இருக்கிற உன்னை கனத்திற்குரிய பாத்திரமாக தேவன் மாற்ற அவர் சித்தம் கொண்டிருக்கிறார். யாரையாகிலும் கொண்டு உன்னோடு இடைபட வேண்டிய, சந்திக்கப்பட வேண்டிய சந்திப்புக்காக யாரையாகிலும் கொண்டு அவர் இடைபட அவர் வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. எங்கே? வீட்டுக்குள்ள நீ கஷ்டம் அனுபவிக்கும் போது, உன் பட்டணத்திலே நீ வேதனை அனுபவிக்கும் போது, ஆண்டவர் வெளியில ஆண்டவர் பேசுகிறார். தேவனுடைய திட்டம் என்ன? அவருடைய பிளான் என்ன? ஹல்லேலூயா. இன்னைக்கு நீ விசுவாசிக்கணும். தேவனுடைய திட்டம், தேவனுடைய பிளான் என்ன? அவர் வார்த்தையை அனுப்பி அவிழ்க்க வேண்டியதை வெளியே கொண்டு வந்து ஆமென், கர்த்தர் உன்மேல் வைத்திருக்கிற திட்டத்தை அவர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கடந்த நாட்களிலே வருடங்களாக மாதங்களாக நீ முறையிட்டுக் கொண்டிருக்கலாம். ஏன் ஆண்டவரே இப்படிப்பட்ட சோதனை வழியாக நான் கடந்து போக வேண்டுமா? இவ்வளவு கண்ணீரை நான் அனுபவிக்க வேண்டுமா என்று சொல்லி நீங்கள் வேதனைப்படலாம். கர்த்தர் ஆமென், எகிப்துல கொண்டு போய் தானா என்ன வேதனையில ஆமென் ஸ்தோத்திரம் வேதனைப்படுத்துவே. இஸ்ரவேல் ஜனங்களுடைய கண்ணீரை அவர் கண்டார். வேதம் சொல்லுகிறது, அவர்கள் படும் உபத்திரவங்களை கண்ணோக்கி பார்த்தார்கள் என்றும், அவர்கள் கேட்டபோது தலை குனிந்து தொழுது கொண்டார்கள். ஆண்டவரே, இந்த சூழ்நிலையின் நடுவில், இந்த வேதனையின் நடுவில், இந்த அழுகையும் கூக்குரலின் நடுவில், ஹல்லேலூயா, நீர் ஏதோ ஒன்று செய்ய போகிறீர். அதுதான் ஆண்டவரே உம்முடைய திட்டம். ஏதோ ஒன்று நீ எங்க வாழ்க்கையில செய்ய போறீங்கப்பா. அதுதான் ஆண்டவரே உம்முடைய திட்டம். அதை நம்புகிற தேவ பிள்ளைகள் தேவ சமூகத்தில் கண்களை மூடுவோமா? அதுதான் ஆண்டவரே உம்முடைய திட்டம். கண்கலங்கும் போது, வேதனையை அனுபவிக்கும் போது, ஹல்லேலூயா, கண்களில் கண்ணீர் தாரை தாராயாய் ஓடும் போது, எத்தனையோ நாட்கள் நாம் கேட்டோம் இல்ல, ஏன் ஆண்டவரே இதுதான் ஆண்டவரே உம்முடைய திட்டமா? என கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அவர் செய்ய போகிற திட்டம் வேறு. அவர் செய்ய போகிற திட்டம் வேறு. நீ நினைக்கிறது மாதிரி அல்ல. நீ நினைக்கிறது மாதிரி அல்ல அவர் செய்ய போகிற திட்டம். இந்த வேதனையின் நடுவிலும், இந்த கஷ்டத்தின் நடுவிலும், நீ படுகிற வேதனையின் நடுவிலும், கண்ணீரின் வேதனையின் நடுவிலும் அவர் ஒரு திட்டத்தை உனக்கு வைத்திருக்கிறார். அந்த திட்டத்தை எனக்கு வெளிப்படுத்துங்க ஆண்டவரே.
அந்த திட்டத்தை வெளிப்படுத்துங்க ஆண்டவரே. வனாந்தரத்தில் அவர் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார் உனக்கு. ஆமென். உன் தரிசனம் வீண் போகாது. உன் தரிசனம் வீண் போகாது. ஆபகுக்கு 2:3 ஆண்டவர் சொல்லுகிறார், தரிசனத்திற்கு ஒரு முடிவு உண்டு, அது வீண் போகாது. அது காலம் தாமதித்தாலும் நடக்கும் நிச்சயம். என்னை கேட்கிற அருமையான தேவ பிள்ளையே, ஆமென், ஸ்தோத்திரம். எவ்வளவு வேதனைகள் நான் அனுபவிக்கணுமா? என்ன ஆண்டவரே, உம்முடைய திட்டம் எங்க மேல, என் குடும்பத்தின் மேல, என் தலைமுறையின் மேல, என் பிள்ளைகள் மேல நீங்க வச்சிருக்கிற திட்டம் என்ன ஆண்டவரே? சொல்லும் ஆண்டவரே. ஆமென். ஜனங்கள் விசுவாசித்தார்கள். கேட்ட உடனே விசுவாசிச்சாங்க. அவர் எங்களை பார்வோனுடைய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை செய்து கொண்டு வருவார். உங்களுடைய கண்ணீரை நான் கண்டிருக்கிறேன் என்று ஆண்டவருடைய வார்த்தையை கேட்ட உடனே விழுந்துட்டாங்க, பணிந்து கொண்டாங்க, பணிந்து கொண்டாங்க, பணிந்து கொண்டாங்க. ஓ, எங்களை நீர் வச்சிருக்கிற பிளானு, ஆமே ஸ்தோத்திரம், பார்வோனுடைய உபத்திரவ குகை அல்ல. ஆமே, எங்களை ஆமே நீ ஆமே கொண்டு வந்து ஆசீர்வதிக்கிற திட்டம் வனாந்தரத்தில் எங்களை கொண்டு வர போறீரு. அதை தெரிஞ்ச உடனே விழுந்தாங்க, பணிஞ்சாங்க. ஆமாப்பா, எவ்வளவு நாள் ஆண்டவரே நாங்கள் இவ்வளவு வேதனை அனுபவிக்க வேண்டியது. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் போது யாரோட பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை நேரத்தில் உங்களோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். பலவிதமான பிரச்சனையை சொல்லி, வேதனையை சொல்லி, கண்ணீரின் மத்தியில் வேதனையோடு வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, ஒருவேளை உன்னுடைய பிரச்சனையை தனியே வெளியே ஒரு மனுஷனிடத்தில் சொல்ல முடியாமல் இருதயத்துக்குள்ளே நீ அமர்த்தி கொண்டு வேதனையோடு இந்த ஜெபத்தில் நீ பங்கு கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இந்த காலை நேரத்தில், பரிசுத்தமான ஓய்வு நாளில் காலை நேரத்தில் ஆண்டவர் பேசுகிறார். உன்மேல் வைத்திருக்கிற திட்டம் வேறு. ஆண்டவர் உன்மேல் வைத்திருக்கிற திட்டம் வேறு. அந்த திட்டத்தை புரிந்து கொள்ளுகிற தேவ பிள்ளைகள் கண்களை மூடி, நான் ஒரு ஆமென், thank you Jesus Lord, ஆமென், கனவீனமான பாத்திரமாய் நான் இருக்க விரும்பல ஆண்டவரே. நீர் எனக்கு கனம் கொடுத்து வைக்கிற ஒரு பாத்திரமாக நான் விரும்புகிறேன் ஆண்டவரே. அதற்காக என்ன ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. எல்லாரும் ஒப்பு கொடுப்போமா? கண்களை மூடி அருமையான தாசனை கொண்டு ஆண்டவர் பேசினார் நம்மோடு. ஆண்டவர் நம்மோடு இடைப்பட்டார். ஆமென். ஆண்டவர் நம்மோடு பேசினார். சில வீடுகளிலே கனத்திற்குரிய பாத்திரங்களும் உண்டு, கனவீனத்திற்குரிய பாத்திரங்களும் உண்டு. ஆமே ஸ்தோத்திரம். மண்ணு கொண்டு செய்த பாத்திரம் உண்டு, பொன்னினால் செய்த பாத்திரமும் உண்டு, வெள்ளியினால் செய்த பாத்திரமும் உண்டு. ஆனால் ஆமே, மண்ணு கொண்டு செய்த பாத்திரம் பார்க்கும்போது அருவருப்பா தோணும், மண்ணு தானே. ஆனா அந்த பாத்திரத்தை கொண்டு ஒரு பெரிய மனுஷனுடைய வீட்டில் வைத்தது போல தேவ பிள்ளையே, கர்த்தருடைய கரங்களில் அலங்காரமான கிரீடமாக இருக்க வேண்டியவர். எனக்கு ஆஸ்தி இல்லை, எனக்கு அந்தஸ்து இல்லை, எனக்கு குவாலிஃபிகேஷன் இல்லை, எனக்கு உலகம் நினைக்கிறது மாதிரி எல்லாம் எனக்கு இல்லை. வேண்டாமா? வேண்டாம். கர்த்தர் உன்னை கனப்படுத்துகிற பாத்திரமாக வைத்திருக்கிறாரா? கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்தில், ஓ thank you Jesus name, hallelujah, ஒப்பு கொடுங்க ஆண்டவருடைய சமூகத்தில். ஓ உமக்காகத்தானே உயிர் வாழ்கிறே, உம்மை தானே நேசிக்கிறே, உமக்காகத்தானே உயிர் வாழ்கிறே, உம்மை தானே நேசிக்கின்றேன், வாழ்ந்தாலும் உம்மோடுதான்,
மரித்தாலும் உம்மோடுதான். சொல்லுவோமா? வாழ்ந்தாலும் உமக்காகத்தான், மரித்தாலும் உமக்காகத்தான், வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தாலும் உம்மோடுதான். சொல்லுங்க வாயை திறந்து. உம்மை போல் என்னை மாற்றுமையா, என்னையே உமக்கா தந்தேனையா. உம்மை போல் என்னை மாற்றுமையா, என்னையே உமக்காய் தந்தேனையா. வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தால் நான் வாழ்ந்தாலும் வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தாலும் உம்மோடுதான். வேறுமையான பாத்திரம்தான் வெறுத்து தள்ளாமலே, நீரம்பி வாழியும் பாத்திரமாய் விளங்க செய்யுமே. வெறுமையான வேறுமையா பாத்திரம் நான் வெறுத்து தள்ளாமலே, நாளும் பாத்திரமாய் விளங்க செய்யுமே. தடைகள் யாவும் நீக்கி என்னை தம்மை போல் மாற்றிடுமே. உடைத்து என்னை உந்தனுக்கே உகந்த தாக்கிடுமே. உடைத்து என்னை உந்தனுக்கே உகந்த ஆக்கிடுமே. சொல்லுவோமா? குயவனே குயவனே படைப்பின் காரணனே, களிமண்ணான என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே. குயவனே குயவனே படைப்பின் காரணனே, களிமண்ணான என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே. நான் வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தாலும் உம்மோடுதான், வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தாலும் உம்மோடுதான். உமக்காகத்தானே உயிர் வாழ்கிறேன், உம்மை தானே நேசிக்கின்றேன். உமக்காகத்தானே உயிர் வாழ். ஆமென். உம்மை வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தாலும் உம்மோடுதான், வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தாலும் உம்மோடுதான், வாழ்ந்தாலும்
உமக்காகத்தான், மரித்தாலும் உமக்காகத்தான். ஆமென். உம்மை போல என்னை மாற்றுங்க ஆண்டவரே. தேவ சமூகத்துல நம்மை ஒப்பு கொடுக்கும் போது ஆமென், தேவனுடைய வார்த்தையை கேட்டு வருகிற நாட்களிலே நம்முடைய சபைகளிலே ஆராதனைகள் ஆமென் நடக்கும்படியாக, இந்த சூழ்நிலை நம்முடைய வாழ்க்கையில் இருந்து மாறும்படியாக ஆமென். ஸ்தோத்திரம். அரசாங்க சட்டத்திற்கு கீழ்ப்படிந்து நம் வீடுகளிலே கர்த்தரை ஆராதிக்கிறோம். வருகிற நாட்களிலே ஆலயங்கள் திறக்கப்பட்டு, சபைகள் திறக்கப்பட்டு ஆமென், தேவனை ஆராதிக்க தேவன் நமக்கு கிருபையை தரணும். தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிக்கும் போது அருமையான பியூலாண்டி இப்பொழுது நமக்காக ஜெபிப்பாங்க. கர்த்தர் நல்லவர். ஆமென். ஜீசஸ். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காய் நன்றியோடு துதிக்கிறப்பா. ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஹல்லேலூயா. தகப்பனே கர்த்தாவே, அப்ப அந்த ஓய்வு நாளிலும் கர்த்தா உம்முடைய பாதத்துல இருந்து ஆண்டவரே உம்முடைய கர்த்தாவை ஆராதிக்க, உம்முடைய வார்த்தைகளை கேட்க கர்த்தாவே நீ தந்த கிருபைகளுக்காக நன்றியோடு துதிக்கிறப்பா. ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஹல்லேலூயா. ஆண்டவரே நீ நல்லவரப்பா கர்த்தாவே. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொன்னபடி அப்பா. ஹல்லேலூயா. நீ நல்லவர் கர்த்தாவே. ஹல்லேலூயா. ஆண்டவரே உம்மை தேடுகிற யாவருக்கும் ஆண்டவரே நீ நல்லவராகவே இருக்கிறப்பா. ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே. உம்மை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள், அவருடைய முகங்கள் வெட்கப்படவில்லை என்று சொன்னபடி அப்பா. அந்த நாளிலே கர்த்தாவே உம்மை நோக்கி பார்க்க கர்த்தாவே நீர் எங்களுக்கு தந்த கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஹல்லேலூயா. கர்த்தாவே இந்த வேளையில தகப்பனே நீர் எங்களுக்கு கர்த்தாவே தந்த நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஹல்லேலூயா. ஆண்டவரே கர்த்தாவே. ஹல்லேலூயா. ஆமீன். கனத்துக்குரிய பாத்திரமாய் கர்த்தாவே ஆமீன் எங்களை மாற்றி நம்முடைய கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. கனவீன பாத்திரமாய் இருந்த எங்களை ஆண்டவரே கர்த்தாவே அப்போஸ்தலனாகிய பவுல் ஹல்லேலூயா கர்த்தாவே ஆமீன் ஹல்லேலூயா தகப்பனே கனவீனமான பாத்திரமாய் இருந்து கர்த்தாவே ஹல்லேலூயா கர்த்தாவே நீர் அவனை தொட்ட போது அப்பா ஹல்லேலூயா அவன் கர்த்தாவே உம்முடைய நாமத்துக்கு என்று கர்த்தாவே ஹல்லேலூயா உம்முடைய கர்த்தாவே உமக்கென்று உபயோகமான பாத்திரமாய் ஹல்லேலூயா கனத்துக்குரிய பாத்திரம் ஆண்டவரே நடந்தது போல தகப்பனே அவனை நடத்திய தேவன் இந்த நாளில கர்த்தாவே ஹல்லேலூயா எங்களை உம்முடைய கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிற ராஜா. ஹல்லேலூயா கர்த்தாவே என் எஜமானன் கர்த்தாவே உபயோகப்படுத்துகிற பாத்திரங்களாய் கர்த்தாவே எங்களை நீர் வணைந்தருளும்படி ஜெபிக்கிறங்க தாவே. உம்முடைய கைகளிலே இருக்கிற களிமண்ணா இருக்கிறப்பா என் தேவன் இந்த நாளிலே கர்த்தாவே ஹல்லேலூயா எங்களுடைய நினைவுகள் அல்ல அப்பா கர்த்தாவே உம்முடைய திட்டங்கள் ஆண்டவரே எங்களுடைய குடும்பங்களில் எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எங்களுடைய தனிப்பட்ட ஜீவியங்களில் அப்பா தகப்பனே கர்த்தாவே சபைகளிலே வெளிப்படும்படியாய் உம்முடைய கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறங்க தாவே. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்கிறங்க தாவே. ஹல்லேலூயா. ஆண்டவரே எங்களுடைய சித்தங்களோ எங்களுடைய நினைவுகளோ அல்ல அப்பா உம்முடைய நினைவுகளின்படி கர்த்தாவே நீர் எங்களை வணிந்தருளும்படி உமக்கு பிரயோஜனமான பாத்திரமாய் நினைத்தருளும்படி கர்த்தாவே உம்முடைய கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிற ராஜா. ஆவியானவரே கர்த்தாவே இந்த வேளையில அப்பா ஹல்லேலூயா கர்த்தாவே எங்களை முற்றிலுமாய் உம்முடைய கரத்திலே தாழ்த்துகிறோம் அப்பா. ஹல்லேலூயா. உமக்கு பிரயோஜனமான பாத்திரமாய் கர்த்தர் எங்களை நடத்துகிற கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அப்பா நாங்கள் ஆண்டவரே கர்த்தாவே அநேக நேரங்களில் அப்பா நீர் எங்களை கர்த்தாவே குறித்த திட்டத்துக்கு மாறாக நடந்தது உண்டாப்பா. ஹல்லேலூயா. கனவீன பாத்திரமாய் நாங்கள் மாறியது உண்டாப்பா. எங்களை நீர் மன்னித்தருளும்படி ஜெபிக்கிறங்க தாவே. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் அந்த நாளில கர்த்தாவே அந்த குருடனுக்கு கர்த்தர் இறங்கினது போல கர்த்தாவே எங்களுக்கு நீர் இறங்கும்படி ஜெபிக்கிறங்க தாவே. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தாவே ஹல்லேலூயா எகிப்து தேசத்தின் அடிமைத்தனத்திலிருந்து உம்மை நோக்கி முறையிட்ட போது கர்த்தாவே நீர் அவர்களுக்கு இறங்கின தேவன் அப்பா. அவர்களை வழிநடத்தின தேவன், அற்புதங்களை அதிசயங்களை காண செய்த தேவன், கனத்துக்குரிய பாத்திரங்களாய் கர்த்தாவே நீர் அவர்களை அப்பா ஹல்லேலூயா தேசங்களுக்கு மத்தியிலே கர்த்தாவே காணும்படி செய்த தேவன். இந்த நாட்களில கர்த்தாவே எங்களையும் ஆண்டவரே அப்பா உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற ராஜா. என்னென்ன காரியங்களிலே கர்த்தாவே உம்மை நோக்கி முறையிட்டு கொண்டிருக்கிறோம் என்ப தேவன் அறிகிறப்பா. என் தேவன் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. ஹல்லேலூயா தகப்பனே இந்த நாட்களில ஆண்டவரே நீர் உம்முடைய சித்தப்படி கர்த்தாவே எங்களையும் ஆண்டவரே இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தியது போல நடத்தும்படியாய் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறப்பா. பேசுன கர்த்தாவே ஊழியர்களை கர்த்தர் பொறுப்பெடுக்கும்படி ஜெபிக்கிறங்க தாவே. அநேக ஆயிரங்களுக்கு கர்த்தர் பயன்படுத்தும்படி ஜெபிக்கிறங்க
செலுத்துறங்க தாவே. அப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரங்க தாவே. அப்பா அந்த இணைப்பிலே இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறப்பா. ஒவ்வொருவரை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறங்க தாவே. உம்முடைய கரம் அப்பா நம்முடைய பிள்ளைகளை கர்த்தாவே மனைந்தருளும்படி ஜெபிக்கிறங்க தாவே. ஹalleluya ஸ்தோத்திரங்க தாவே. வருகிற நாட்களிலே சபைகள் திறக்கப்பட கர்த்தாவே உம்முடைய சமூகத்திலே வந்து ஆராதிக்க ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் எல்லா தடைகளையும் மாற்றி ஆண்டவரே உம்முடைய கிருபையினால நடத்தும்படி ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோங்க தாவே. இந்த கொள்ளை வியாதிகள் ஒன்று எங்கள் குடும்பங்களை தொடாதபடி, எங்கள் ஒவ்வொருவரை தொடாதபடி, சபைகளில் இருக்கிற மக்களை தொடாதபடி, ஹalleluya பிள்ளைகளை தொடாதபடி என் தேவன் பாதுகாத்தருளும்படி ஜெபிக்கிறோங்க தாவே. தூர தேசங்களில் இருக்கிற பிள்ளைகளை கத்தாவே, அங்காங்க இருக்கிற பிள்ளைகளையும் கத்தாவே நீர் பாதுகாத்தருளும்படி ஜெபிக்கிறோங்க தாவே. ஆவியானவரே உம்முடைய கரங்களில எங்களை முற்றிலுமாய் ஒப்பு கொடுக்கிறங்க தாவே. எல்லா தீங்கு தீமைகளுக்கு கர்த்தர் எங்களை விலக்கி பாதுகாத்தருளும்படி ஜெபிக்கிறங்க தாவே. ஆவியானவரே ஒவ்வொரு நாளும் எங்களை நடத்துங்கப்பா, எங்களை கரம் பிடித்து நடத்துங்க ராஜா. ஹalleluya ஆண்டவரே கர்த்தாவே, ஹalleluya கர்த்தாவே உம்முடைய கரம் ஆண்டவரே போல ஹalleluya அந்த நாட்களிலே கர்த்தாவே நீர் எங்களை நடத்தும்படியாய் அப்பா எங்களை முற்றிலுமாய் உம்முடைய கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோங்க தாவே. எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவரே கர்த்தாவே, எல்லா நிலைமைகளிலும் கர்த்தாவே நீர் ஒருவரே எங்கள் கூட இருந்து கர்த்தாவே அப்பா உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக சென்று எங்களை நடத்தும்படியாய் உம்முடைய கிருபைக்குள்ளேயும் மறைத்து அப்பா ஆமை நடத்தும்படியாய் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோங்க தாவே. ஹalleluya தாழ்த்துகிறோம், துதிகன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென். ஆமென் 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 ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஜெயங்கொடுக்கும் தேவானுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயங்கொடுக்கும் தேவானுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். அல்லேலூயா அல்லேலூயா பாடுவே, ஆனந்த தோணியா உயர்த்துவே. அல்லேலூயா அல்லே பாடுவே, ஆனந்த தோணியா உயர்த்துவே. ஜெயங்கொடுக்கும் தேவானுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். அற்புதம் செய்பவர், அகிலம் படைத்தவர். அற்புதம் செய்பவர், அதிசயம் படைத்தவர். யுத்தத்தில் வல்லவர், மீட்பர் ஜெயிக்கிறார். யுத்தத்தில் வல்லவர், மீட்பர் ஜெயிக்கிறார். ஜெயங்கொடுக்கும் தேவானுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயங்கொடுக்கும் ஆமென் கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய மனோகர ஐக்கியமும் இன்று உலகத்தில் இருக்கிற எல்லா பரிசுத்தவான்களோட ஆண்டோடைய வார்த்தைகளை பேசின நம்முடைய தாசர்களோடும் இந்த இணைப்பிலே கடந்து வந்திருக்கிற எங்களுடைய சபை திருச்சபை குடும்பங்கள் எல்லா தேவ பிள்ளைகளோடும் உலகமெங்கும் உள்ள எல்லா பரிசுத்தவான்களோடும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் நம் அனைவரோடும் கூட தங்கியிருப்பதாக. ஆமேன் ஆமேன் ஆமேன். கரங்களை உயர்த்தி ஆமேன் ஸ்தோத்திரம். ஃபோனில் இருக்கிற மியூட்டை எடுத்துட்டு கரங்களை உயர்த்தி ஆமேன் ஆமேன் 3 அல்லேலூயா சத்தமா சொல்லுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சமாதானத்தோடு கடந்து போங்க. ஆமேன். வருகிற வாரங்களிலே
நம்முடைய சபையினுடைய ஆராதனை கூட்டங்களுடைய அறிவிப்புகள் உங்களுக்கு அறிவிக்கப்படும். சமாதானத்தோடு கடந்து போங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. May God bless you in Jesus name. Amen.